ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மறுபடியும் ஒரு புது வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். February 19 நாசா அவங்களோட பர்சிவரன்ஸ் ரோவர் மார்ஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக லேண்ட் பண்ணிட்டாங்க. அவங்க எப்படி அதை பண்ணாங்க, அதுக்கப்புறம் பர்சிவரன்ஸ் ரோவர் லேண்ட் ஆகும்போது எடுத்த ஆக்சுவல் ஃபுட்டேஜஸ் எல்லாம் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். 2 வீடியோவாக போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் அந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவையும் பார்த்துருங்க தயவு செஞ்சு. ஓகேவா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பர்சிவரன்ஸ் ரோவர் லேண்ட் பண்ண வாட்டி என்னென்னலாம் செஞ்சுது அப்படின்ற அப்டேட்டு தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பர்சிவரன்ஸ் ரோவர் மார்ஸில் லேண்ட் பண்ணதுக்கப்புறமா அது கொண்டு போன எல்லா எக்யூப்மெண்ட்ஸுமே ப்ராப்பராக ஒர்க் பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சயின்டிஃபிக் அண்ட் இன்ஜினியரிங் டீம் டேக் கேர் பண்ணிட்டுருக்குறாங்க. அதெல்லாம் கரெக்டாக ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது நாள் வரைக்கும் நமக்கு பர்சிவரன்ஸ் ரோவர் கிடைச்ச அப்டேட்ஸை அப்படியே ஒவ்வொன்றா சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு ரோவர் லேண்டிங் சைட்லேருந்து மூவ் பண்ணி போக ஆரம்பிச்சிருச்சு. அதோட வீல்ஸ் எல்லாம் ப்ராப்பராக ஒர்க் ஆகுது அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் நமக்கு கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் அதோட மாஸ்டர் ஜி கேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு கேமரா இருக்குது. அந்த கேமரா ரொம்ப அதிகமான ஜூம் ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு கேமரா. அது மூலியமாக ஒரு ஃபர்ஸ்ட் பெனோமராவை எடுத்து நமக்கு சென்ட் பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட்டு சொல்ல போனோம் அப்படின்னா, அங்கே இருக்கிற எல்லா மைக்ரோஃபோன்ஸும் ஒர்க் பண்ணுது. மார்ஸ்லேருந்து நமக்கு மார்ஸில் காற்றடிச்சா எப்படி இருக்கும் அப்படின்ற ஆடியோ சாம்பிள்ஸ் நமக்கு கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த ரோவர் நகர்ந்து போகக்குள்ள அந்த வீல் அந்த மார்ஷியன் சர்ஃபேஸில் உருண்டு போகிற சவுண்டும் நமக்கு கிடச்சிருக்கு. அது எல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோஸ் அண்ட் ஆடியோஸ் பல கோடி கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற மார்ஸ்லேருந்து எடுத்து ஒரு மிஷின் நமக்கு அனுப்புது. அந்த மிஷினை மேக் பண்ணதும் ஒரு ஹியூமன் தான். அப்போ எவ்வளோ ஒரு யூனிக்கான ஒரு திறமை நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். மற்ற உயிரினங்கள்ட்ட இல்லாமல் நம்மக்கிட்ட ரொம்பவே சூப்பரான இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற ஒரு ஃபேக்டர் நமக்கு ரொம்ப அதிகமாகவே வந்திருக்கு. ஸோ நம்ம எல்லாருமே அதுக்கேற்ற மாதிரி நடந்துப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. பாய். Tango Delta, nominal. Touchdown confirmed. Perseverance safely on the surface of Mars, ready to begin seeking the sands of past life.